Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சிகாகோல ஸ்னோ ஸ்டார்ம். இன்னைக்கு டேட் பாத்தீங்கன்னா January 31st. நேத்துல இருந்து வந்து ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்குது இங்க. மொத்தமா ஒரு 9 inches வந்து ஸ்னோ பெஞ்சிருக்கு. அது இல்லாம லாஸ்ட் வீக் மண்டே டியூஸ்டேவும் இங்க ஸ்னோ, அப்போ ஒரு 5 inches ஸ்னோ பெஞ்சிச்சு. மொத்தமா வந்து எவ்வளவு ஸ்னோ இருக்கு அப்படிங்கறத இப்போ எங்க அபார்ட்மெண்ட்டுக்கு வெளியில சும்மா எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. நீங்க வந்து எங்க அபார்ட்மெண்ட்க்கு வெளியில ஜஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து ஸ்னோ வந்து அவங்க இன்னும் க்ளீன் பண்ணவே இல்லை. இந்த வாக்வே எல்லாம் வந்து யூஸ்வலா க்ளீன் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் கூட இன்னும் க்ளீன் பண்ணல. ஏன்னா யாரும் வெளியே போகவே இல்லை, அதனால வந்து அவங்க க்ளீன் பண்ணாமல் இருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா ஸ்னோவெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த சைடில் ஃபுல்லாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ ஸ்னோவாக இருக்கும் சார். இந்த மாதிரி பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடுவாங்க. இப்போ கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா இந்த ஸ்னோ பெய்யறது நின்றுச்சுன்னா இந்த வாக்வேயும் க்ளீன் பண்ணி சால்ட்டு ஃபுல்லாக கொட்டி வச்சுருப்பாங்க. இதுக்கும் கீழே வந்து ஸ்னோ இருக்கு, பட் அது வந்து கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆயிருக்கு, அதனால உள்ள போல காலு. அடி அடி அம்மா பால் எடுத்து அடி. எடுத்து அடிக்கணுமா? பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஸ்னோ இருக்கு, இன்னும் கூட கொஞ்சம் கீழே இருக்கு, பட் வந்து கொஞ்சம் ஃப்ரீஸா இருக்கனால கீழே போல, ஃப்ரீஸா இருக்கனால ஸ்னோ ஒரு 9 inches அளவுக்கு வந்து ஸ்னோ பெஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து இன்னும் மெல்ட் ஆகுறதுக்கே எப்படியும் வந்து 2-3 weeks ஆயிரும். நெக்ஸ்ட் நேரம் ஸ்னோவில் இருக்க முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர்ல ஒரு 0 degree தான் இருக்குது. இன்னும் வந்து ஸ்னோ மெல்ட் ஆகும்போது தான் வந்து டெம்பரேச்சர் வந்து ரொம்ப டவுனாக இருக்கும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப குளிரும். இப்போ டைமுமே பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 இருக்கும், அதனால வந்து ரொம்ப கோல்டாக இல்லை. அதனால் இவ்வளோ நேரம் நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா எங்கள் வீட்டு பேட்டியோக்கு அப்படியே போகலாம். அதுலேயும் வந்து ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது. நாங்கள் வந்து இன்னைக்கு ஸ்னோமேன் வந்து மேக் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு எங்கள் கூட நீங்களும் வந்து பாருங்கள். இப்போது நாங்கள் வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் பேட்டியோவில் வந்து நாங்கள் ஸ்னோமேன் பில்ட் பண்ணலான்னு இருக்கோம். அதனால் வீட்டுக்குள்ளே இருந்து உங்களுக்கு வந்து பேட்டியோவில் வந்து எவ்வளோ ஸ்னோ இருக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எப்படி வியூ இருக்குது அப்படிங்கிறதே நான் அவங்க இப்போ வந்து காமிக்கிறேன் வாங்க. இதுதான் எங்கள் பேட்டியோ ஃபுல்லாக ஸ்னோ ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்னோவில் வந்து நம்ம இங்கே கீழே இருக்க இங்கே பேட்டியோலேயே வந்து ஸ்னோமேன் பில்ட் பண்ண போகிறோம். இப்போ எங்கள் கூட சேர்ந்து நாங்கள் எப்படி ஸ்னோமேன் மேக் பண்ணுறோங்கிறத பாருங்கள். இதுதான் எங்கள் காரு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ ஆயிடுச்சு. யாருமே இன்னைக்கு வந்து மோஸ்ட்டாக காரே வந்து வெளியில் எடுக்கலை, நிறைய ஸ்னோங்கிறனால. அதனால் எல்லா கார்லேயும் வந்து மோஸ்ட்டாக எவ்வளோ ஸ்னோ இருக்குன்னு பாருங்கள். So now we are going to build a snowman. For this, you would need a big sized
snowball, a medium-sized snowball, and a small-sized snowball. And you will also need a hat, scarf, choco chips, and carrot, and 2 branches. Let's go and make a snowman and have fun. இன்றைக்கி இந்த ஸ்னோமேனை பில்ட் பண்ணுறதுக்கு வந்து மிருதுவும் அவங்க அப்பாவும் தான் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து வெளியில் போகலை, ஏன்னா மகியை வச்சுட்டு வெளியில் வந்து ரொம்ப நேரம் இருக்க முடியாது. அவளுக்கு வந்து ஆல்ரெடி கொஞ்சம் கோல்டாக வேறு இருக்குது. அதனால் இன்றைக்கி ஸ்னோவில் வந்து வெளியில் கூட்டிகிட்டே போகலை நாங்கள். நீங்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வந்து ஸ்னோமேன் மேக் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு சின்ன ட்ரிக் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ஸ்னோபால்ஸ் பண்ணும் போது ஒரே இடத்துல இருக்க ஸ்னோவை வச்சு நீங்கள் திரும்ப திரும்ப அள்ளி நீங்கள் ஸ்னோபால் மேக் பண்ணிங்கன்னா அது அந்த அளவுக்கு மோல்ட் ஆகாது, ஸ்னோபால் வந்து வராது, உடஞ்சிரும். நீங்கள் ஒரு அளவுக்கு வந்து மீடியம் சைஸ் ஸ்னோபால் இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஸ்னோவாக இருந்தால் அது வந்து ஈஸியாக வந்து மோல்ட் ஆகி நல்ல பெரிய ஸ்னோபாலாக நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி உருட்டினீங்கனாலே வந்து ஸ்னோபாலை உருட்டும் போது அங்கே இருக்க ஃப்ரெஷ் ஸ்னோலாம் சேர்ந்து ஒரு பெரிய ஸ்னோபாலாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அது வந்து ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு பண்ணுறதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பை பை.